फ्रेंड्स 11th स्टैंडर्ड वॉल्यूम 2 इंपॉर्टेंट क्वेश्चंस यूनिट 8 फिजिकल एंड केमिकल इक्विलिब्रियम पाती अब कोल्डन क्वेश्चन पॉसिबल क्वेश्चन पाता अब फर्स्ट क्वेश्चन नम्बर एना अब रिएक्शन कोएफिशिएंट्स क्यू ओड वैल्यू वे और क्वेश्चन केपा अदा नमुक फर्स्ट अब होमोजेनियस इक्विलिब्रियम हेट्रोजेनियस इक्विलिब्रियम होमोजेनियस हेट्रोजेनियस इक्विलिब्रियम लॉ ऑफ मास एक्शन लॉ ऑफ मास एक्शंस इत रुक इंपार्ट अद रिलेशन बिटवीन केपी अंड केसी रोम इंपार्ट फाइव मार्क क्वेश्चन रिलेशन बिटवीन केपी अंड केसी रिलेशन अभी नम्बर पड़ो अब क्वेश्चन केपा नाम एक्सप्लेन पड़ी एलो अब फाइव मार्क क्वेश्चन आगकूर पासीबल नमुक नेक्स्ट पाती अब हचे और कामोड को रियाक्शन कोएफिशिएंट्स अभी क्यूवोड वैल्यू अभी वेल्वा इत क्यू रियाक्शन कोएफिशिएंट्स अभी अब मेन पाकनमो इक्विलिब्रियम ऑफ एच टू आई एच टू प्लस आई टू क्यू टू एच इक्विलिब्रियम क्वेश्चन इोड इंपार्टन ना पाकन इन क्वेश्चन इतना सिंथेसिस ऑफ अमोनिया सिंथेसिस ऑफ अमोनिया अभी क्वेश्चन पाकन सिंथेसिस ऑफ अमोनिया अंत क्वेश्चन ना पांग इत वाट लीचेटलिया प्रिंसिपल्स लीचेटलिया प्रिंसिपल्स प्रिंसिपल लीचेटलिया प्रिंसिपल्सा अभी नमक पड़ना अब लीचेटलिया प्रिंसिपल्स क्वेश्चन पाकन फैक्टर अफेक्टिंग ऑफ कॉन्सेंट्रेशन फैक्टर अफेक्टिंग अद्कु एफक्ट आफ प्रेशर एफक्ट आफ टेम्परेचर इतना शॉर्ट फॉर्म एफक्ट आफ केस पी इंतपा इत टेपल का नमक वन मार्क पासीबल कोशन अलग वेस्ट पड़ेंगे वांड हाफ ईक्वेशन वह वह इंपार्ट कोशन वो वांड हाफ ईक्वेशन चैप्टर पर गोल्डन कोशन अदक वी अब नमुक कोशन को नम्बर बुक रेफर पड़नों बुक पाती अब इफ नो चेंज इन कॉन्सेंट्रेशन वो अल रिलेशन बिटवीन केपी केसी नम्बर आलरे इनसेल रियाक्शन कोएफिशिएंट्स लीचेटलिया प्रिंसिपल अदक पड़ोना रिलेशन बिटवीन केपी केसी एफेक्ट ऑर्डर क्वेश्चन 38 अब वो 36 इला नाम वो आलरे इनसेड पाता क्वेश्चन दाँ वह अदक वांड 48 वांड हाफ ईक्वेशन 49 पाकनों 48 49 इतना वह इंपार्टेंट क्वेश्चन वो 8th चैप्टर 9th चैप्टर पाती अब सॉल्यूशन लेसन लेसन वो सॉल्यूशन सॉल्यूशन अभी टेबल काल टाइप्स ऑफ एग्जांपल ऑफ सॉल्यूशन वन मार्क पॉसिबल उन् मार्क्स अल पाकड़ी अदक पड़ोना मोलालिटी मोलालिटी नॉर्मालिटी फॉर्मालिटी मोल फ्रैक्शंस मास पर्सेंटेज रहा इंपार्टन वॉल्यूम पर्सेंटेज मास पे वॉल्यूम मास पे मिलियन पार्ट्स पे मिलियन रहा मुख्यमंत्री नमुक प्राब्लम्स क्वेश्चन्स केपा फैक्टर अफेक्टिंग फैक्टर इन्फ्लुएंसिंग ऑफ सॉल्युबिलिटी फैक्टर इन्फ्लुएंसिंग ऑफ सॉल्युबिलिटी इधर ना पांग अदक एफेक्ट ऑफ प्रेशर इधर टू मार्क क्वेश्चन हेनरीज लॉ टू मार्क क्वेश्चन केपा हेनरीज लॉ केपा इत नमुक रोम मुख्यमंत्री लिमिटेशन ऑफ हेनरीज लॉ लिमिटेशन ऑफ हेनरीज लॉ रौलट लॉ अत अकॉर्डिंग टू रौलट लॉ रौलट लॉ पाती ना पाकनों अदक रौलट लॉ नॉन आइडियल सॉल्युबल लिक्विड पाकनों आइडियल अंड नॉन आइडियल केसस् इतना पांग आइडियल नॉन आइडियल केसस् डीविएशंस रौलट लॉ डीविएशंस फैक्टर रेस्पॉन्सिबल डीविएशंस नॉन आइडियल सॉल्यूशन नेगेटिव डीविएशन फ्रॉम रौलट लॉ अभी ना पाकनों
குவாலிகேட்டிவ் ப்ராப்பர்ட்டிஸில் பார்த்தீங்க அப்படின்னா ரிலேட்டிவ் லோவிங் வெப்பப்பஸை நல்லா பார்க்கணும், ரிலேட்டிவ் லோவிங் வெப்பப்பஸை பார்க்கணும். அதுக்கடுத்து எலிவேஷன் ஆஃப் பாயிங் பாயிண்ட், டிப்ரெஷன் ஆஃப் பஸ்ஸிங் பாயிண்ட், பஸ்ஸிங் பாயிண்ட் அதையும் பார்க்குங்க. டிப்ரெஷிங் ஆஃப் டிப்ரெஷன் ஆஃப் பஸ்ஸிங் பாயிண்ட்டு, அது ஆஸ்மாசிஸ் அண்ட் ஆஸ்மாட்டிக் பஸ்ஸை, ஆஸ்மாசிஸ் அண்டு ஆஸ்மாட்டிக் பஸ்ஸை, ஐசோடோனிக் சொல்யூஷன், ஐசோடோனிக் சொல்யூஷன், ரிவர்ஸ் ஆஸ்மாசிஸ், அஃப்னார்மல் மோலாக் மாசு, இதெல்லாம் அந்த லெசனில் இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸு. இது நம்ம எல்லாமே இன்சைடும் பார்த்துருக்கோம், அப்படியே வரப்போதே நாங்கள் சொல்லிட்டு வந்துட்டேன் அதை, அதனால் அதை நல்லா பாருங்க. கெமிக்கல் பாண்டிங், கெமிக்கல் பாண்டிங்கில் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நமக்கு லவ்வி கான்ஸ், லூயிஸ் ஆட்டம்ஸ் அதை கேட்பாங்க. ஆக்டேட் ரூல்னா என்ன, ஆக்டேட் ரூல்னா டைப்ஸ் ஆஃப் கெமிக்கல் பாண்டு, கோவலன் பாண்டு. அப்போ இந்த மாலிக்குள்ளோட சர்ச்சஸ்க்கு லூயிட் டாட் சர்ச்சஸ் கேட்பாங்க, லூயிஸ் டாட் சர்ச்சஸ் அது வந்து நல்லா பார்க்கணும், அது கேட்பாங்க. ஃபார்மல் சேஞ்ச் அது என்னது, அடுத்து ஃபார்மல் சேஞ்ச் நல்லா பாருங்க. அதுக்கடுத்து அயனிக் ஆக் எலக்ட்ரோவைலண்ட் பாண்டு, அயனிக் ஆக் எலக்ட்ரோவைலண்ட் பாண்ட், கோஆர்டினேட் கோலன் பாண்டு, பாண்டு பேகாமீட்டரில் பாண்ட் லென்த்னா என்ன, பாண்டு ஆர்டர்னா என்ன, பாண்டு ஆங்கிள்னா என்ன, பாண்டு என்தால்பி, ரெசனன்ஸு, இதெல்லாம் ரிபீட்டட் குவஸ்டின்ஸு, டைபோல் மூமெண்ட்டு, இதெல்லாம் ரிபீட்டட் குவஸ்டின்ஸ் நல்லா பார்க்கணும். விஎஸ்இபிஆர் தியரி, வேலன்ஷியல் எலக்ட்ரான் பேக் ரிப்பல்ஷன் தியரி, அதில் உண்டு வேலன்ஸ் பாண்டு விபி தியரி, வேலன்ஸ் பாண்டு தியரியும் பார்க்கணும். ஆர்பிட்டால் ஓவர்லப்பு, சிக்மா பை பாண்டு, வாட் இஸ் நியூ பை சிக்மா அண்டு பை பாண்டு கேட்பாங்க. ஹைபிரிடைசேஷன்ஸ் இதெல்லாம் வரக்கூடியது, ஹைபிரிடைசேஷன்ஸ் அதுவும் நல்லா பார்க்கணும். அதில் எஸ்பி டு ஹைபிரிடைசேஷன், எஸ்பி ஹைபிரிடைசேஷன், எஸ்பி டு ஹைபிரிடைசேஷன்ஸ் இது நல்லா பார்க்கணும். எஸ்பி த்ரீ டி டூ ஹைபிரிடைசேஷன், எஸ்பி த்ரீ டி டூ ஹைபிரிடைசேஷன்ஸ் அண்டு ஓவர்லப்ஸ் நல்லா பாருங்க. அதுக்கடுத்து பாண்டிங் இன் அசிட்டலின் அது நல்லா பார்க்கணும். மாலிகுலர் ஆர்பிட்டல் தியரி, எம்ஓ தியரி, எம்ஓ தியரின்னு கேட்போம். அதனோட அப்ளிகேஷன்ஸ் கம்பைன் பண்ணிக்கிற கேட்கலாம், ஹைட்ரஜன் ஆட்டமோடோட அப்ளிகேஷன் கேட்கலாம், அல்லது லித்தியம் ஆட்டத்தோட லித்தியம் மாலிகுலை கேட்கலாம், அல்லது கார்பன் மாலிகுல் கேட்கலாம், அல்லது நைட்ரஜன் மாலிகுல், இல்லை கம்பைன் பண்ணி ஓ டூ மாலிகுல், ஹெட்ரோடாமிக் மாலிகுலில் சிஓ மாலிகுல், அல்லது என்ஓ மாலிகுல், மெட்டலிக் பாண்டிங் இதெல்லாம் இந்த லெசனில் பொறுத்துள்ள வெரி இம்பார்ட்டன்னு. நெக்ஸ்ட்டு ஃபண்டமெண்டல் ஆஃப் ஆர்கானிக் கெமிஸ்ட்ரி, ஃபண்டமெண்டல் ஆஃப் ஆர்கானிக் கெமிஸ்ட்ரியோட கிளாஸிஃபிகேஷன் ஆஃப் பேசினால் சர்ச்சஸ், கிளாஸிஃபிகேஷன் ஆஃப் ஆர்கானிக் காமௌண்டு நல்லா பாருங்க. இதனுடைய காமௌண்டை கொடுத்துருப்பாங்க. ஐபிஎஸ் நேம் கேட்கலாம், காமன் நேம் இல்லை, ஃபங்க்ஷனல் குரூப் என்னான்னு கேட்கலாம், ஃபங்க்ஷனல் குரூப்பு கேட்கலாம். இதில் நேமுக்கு ஐபிஎஸ் நேமோட நாமக்லேசஸ் என்ன அப்படிங்கிறது காமௌண்டை கொடுத்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நேம் கேட்பாங்க. இதே நம்ம தெளிவாக பார்க்கணும். அரோமேட்டிக் ஹைட்ரோ கார்பனோட நேம் கேட்கலாம், அரோமேட்டிக் ஹைட்ரோ கார்பனோட நேமு, இந்த சர்ச்சஸ்லேருந்து காமௌண்டை பாருங்க. இந்த லெசன்லேருந்து இதுதான் பாசிபிள்ஸ், ஏதாவது ஒரு க்வெஸ்சன் கேட்கலாம். பாண்ட் லைன், கம்ப்ளீட் சர்ச்சல், டேட் லைன் சர்ச்சக, அல்லது கண்டென்சர் சர்ச்சக, அல்லது பாண்ட் லைன் சர்ச்சஸ் கேட்கலாம். அப்புறம் அதுக்கு பிச ப்ரொஜெக்ஷன் ஃபார்முலா, நியூமன் ப்ரொஜெக்ஷன் ஃபார்முலா அப்படின்னா என்ன. அதுக்கடுத்து ஐசோமர்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா செயின் ஐசோமர்ஸம், பொசிஷன் ஐசோமர்ஸம், ஃபங்க்ஷனல் ஐசோமர்ஸம், மெட்டாமெரிசம், டாட்டாமெரிசம், ரிங் செயின், கான்ஃபர்மேஷனல் கான்ஃபிகரேஷன், ஜாமெட்ரிக்கல் ஐசோமர்ஸம், ஆப்டிக்கல் ஐசோமர்ஸம், ரொம்ப ஐசோமர்ஸை பொறுத்தவரை ரொம்ப இம்பார்ட்டன்ட். சிஸ்ஸு, ட்ரான்ஸு, டெக்ஸ்டோபிட்டி, லியோபோட்டேட்ரி, இதெல்லாம் டெஸ்ட்டு பா சல்ஃபர், டெஸ்ட்டு பா கார்பன், டெஸ்ட்டு பா ஆக்சிஜனு, இது ரொம்ப முக்கியம். இதில் வந்து ப்ராப்ளம்ஸ் ஒயின் ப்ராப்ளம்ஸ் கேட்பாங்க. இந்த எவால்வேட் வெசல்பு 0.2346 காமா ஆர்கானிக் காம்பவுண்ட் கண்டனி கார்பன் ஹைட்ரஜன் ஆக்சிஜனோட காம்போசிஷன் கேட்பாங்க. ப்ராப்ளம் கம்பல்சரி ப்ராப்ளத்தில் ஃபைவ் மார்க் கொஸ்டினில் இதில் கேட்கலாம். ப்ராப்ளம் நல்லா பார்க்கணும். இதில் சல்ஃபர் ஹைட்ரஜனோட ப்ராப்ளம்ஸும் கேட்பாங்க. அதுக்கடுத்து கொமோடோகிராஃபி, கொமோடோகிராஃபியில் காலம் கொமோடோகிராஃபி, தின்லேயர் கொமோடோகிராஃபி, பேப்பர் கொமோடோகிராஃபி, கேஸ் லிக்யூட் கொமோடோகிராஃபி, அயன் எக்ஸ்சேஞ்ச் கொமோடோகிராஃபி, இதெல்லாம் இதில் ரொம்ப இம்பார்ட்டன்ஸான ஒன்று. நெக்ஸ்ட்டு பார்த்துட்டிங்க, அடுத்த சாப்டரு பேசிக் கான்செப்ட் ஆஃப் ஆர்கானிக் ரியாக்ஷன்ஸ். இந்த பேசிக் கான்செப்ட் ஆஃப் ஆர்கானிக் ரியாக்ஷனில் ஹோமோலிட்டிக் கிளிவேஜ், ஹெட்ரோலிட்டிக் கிளிவேஜ் நல்லா பாருங்க. ஹோமோலிட்டிக் கிளிவேஜ், ஹெட்ரோலிட்டிக் கிளிவேஜ், ஹார்போகேட்டையான் ஹைபிரிடைசேஷன் கார்பன் இன் ஹார்போகேட்டையான். அதுக்கடுத்து நியூக்ளியோஃபைல் அண்ட் எலக்ட்ரோஃபைல், டிஸ்டிங்கிஷ் பிட்வீன் நியூக்ளியோஃபைல் எலக்ட்ரோஃபைல் கேட்பாங்க. டிஸ்டிங்கிஷ் பிட்வீன் நியூக்ளியோஃபைல் எலக்ட்ரோஃபைல், இண்டக்டிவ் எஃபெக்ட்டு, அதுக்கான ரெண்டு இண்டக்டிவ் எஃபெக்ட்டுக்கு பாசிட்டிவ் நெகட்டிவ், எலக்ட்ரோமேக்கிக் எஃபெக்ட் இ, அதுக்கு ரெசனன்ஸ் எஃபெக்ட், மெசோமேக்கிக் எஃபெக்ட்டு,
அதுலேயும் என்ட்ரி டைப்பு ஹைப்பர் கான்ஜுகேஷன்ஸ் ஹைப்பர் கான்ஜுகேஷன்ஸ் சப்டியூஷன் ரியாக்ஷன் டிஸ்பிளேஸ்மெண்ட் ரியாக்ஷன்ஸில் என்ன இருக்கலாம் அடிஷன் ரியாக்ஷன்ஸு எலிமினேஷன் ரியாக்ஷன்ஸ் இருக்குது இதில் இதுதான் அந்த சேப்டரில் ரொம்ப சின்ன சேப்டர் இது இந்த புக் பேக்கில் பார்த்தீங்க அப்படின்னா 8 questions 6 questions தான் இருக்கும் 6 questions ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் இந்த 6 படிச்சிங்கன்னா எப்படியாவது ஒரு 2 or 3 கொஸ்டின்ஸை கம்பல்சரி நம்ம அட்டன் பண்ணிடலாம் நெக்ஸ்ட்டு ஹைட்ரோ கார்பன் ஹைட்ரோ கார்பன் லெசனை பொறுத்தளவில் நமக்கு ஆல்கெயின் ஆல்கெயின் ஆல்கைன் தான் இருக்குது ஆல்கெயின் ஆல்கெயின் ஆல்கைன் இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் ப்ரிப்பரேஷன்ஸில் கேட்பாங்க நேமிங் ஆக்ஷன்ஸ் இருக்குதுல கோல்ப் எலக்ட்ரோலிட்டிக் மெத்தடு கோல்ப் எலக்ட்ரோலிட்டிக் மெத்தடு அதில் வந்து ஹோவி ஹவுஸ் மெக்கானிசம் இது ரெண்டுமே நேமிங் ஆக்ஷன்ஸில் வந்துடும் கான்ஃபர்மேஷன்ஸ் ஸ்கியூ கான்ஃபர்மேஷன் எக்லிப்ஸ்டு ஆண்டி ஸ்டகர்டு கான்ஃபர்மேஷன்ஸ் இது கேட்கக்கூடிய கொஸ்டின் தான் வித் ஸ்டீமு பைகாலிசிஸ் இந்த கொஸ்டின் நினைப்பாங்க அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல்கீனில் அதனுடைய நேம்ஸ் கேட்பாங்க ஜாமெட்ரிக்கல் ஐசமிசம்ஸ் அதில் ப்ரிப்பரேஷன் டீஹைட்ரேஷன் ஃபிசிக்கல் ப்ராப்பர்ட்டி எடுத்துட்டீங்க அப்படின்னா அடிஷன் ரியாக்ஷன் மார்கோனிக் ஆப் ரூலு இது கேட்கலாம் ஹோகஸ் அடிஷன் ரியாக்ஷன் ஆக்சிடேஷன் கேமோனு போக ஓசனாலிசஸ்ஸு பாலிமரைசேஷன்ஸ் இதில் ஒன்றா கேட்கலாம் இந்த பிஇடி ஹச்டிபிஇ பிவிசி எல்டிபிஇ பிபிஇ பிஎஸ்சு அதர்ஸ் இதில் வந்து கேட்கலாம் 1 marks கேட்கலாம் அது அதுக்கடுத்து ஆல்கைன் ஆல்கைன்லேயும் ஓசனாலிசஸ் இருக்குது அடிஷன் ஆஃப் வாட்ரு லீனிய பாலிமரைசேஷன் சைக்ளிக் பாலிமரைசேஷன் அகமேட்டிக் ஹைட்ரோ கார்பன் கண்டிப்பாக அகமேட்டிக் ஹைட்ரோ தான் அகமேட்டிசிட்டினால் கேட்பாங்க அகமேட்டிசிட்டியில் அகமேட்டிசிட்டி காம்பவுண்டில் நான் அகமேட்டிசிட்டி அகமேட்டிக் காம்பவுண்ட் நான் அகமேட்டிக் காம்பவுண்டுக்கு என்ன குக்கல் ரூலு செசகா பென்சின் போன வருஷம் கேட்டிருந்த கொஸ்டின் இது இது ஃபுல்லாக எழுதணும் ரெப்ரசன்டேஷன் ஆஃப் பென்சின் எப்படி ரெப்ரசன்ட் பண்ணுவோம் அதனுடைய ப்ரிப்பரேஷன்ஸ் உட் ஸ்பிட்டிங் ரியாக்ஷனு பிடல் கிராஃப்ட் ரியாக்ஷனு பென்சின் ஃபார்ம் ஃபீனாலு டீஹா பாக்லேஷன் ரியாக்ஷனு ஹேலஜனேஷன் பிடல் கிராஃப்ட் ரியாக்ஷன் அஸ்டிலேஷன் அசிலேஷன்ஸ் இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின் இதில் பிரிஸ் ரிடக்ஷன் ரியாக்ஷனு குளோரினேஷன் ஆஃப் பென்சின் இது நமக்கு ரொம்ப முக்கியம் ஆர்த்தோபேகா டைடகிர ஹேஸ்னியோசிட்டி அண்ட் டாக்ஸிட்டி அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஹேலோ ஆல்கின் அண்ட் ஹேலோ ஆகின் அந்த ரிசெப்டர் இதில் ஹேலோ ஆல்கினில் ஹேலோ ஆல்கின் காமோனில் இதுலேயும் நமக்கு நேமிங் ஆக்ஷன்ஸ்லாம் இருக்குது இதில் தான் உட் ஸ்பிட்டிங் ஆக்ஷன் உட்ஸ் ரியாக்ஷனு இதெல்லாம் அதிகமாக கேட்கக்கூடிய கொஸ்டின் பாஸ்பஸ் ஹேலைடு பிங்கல்ஸ்டின் ரியாக்ஷனு சுவர்ட்ஸ் ரியாக்ஷனு கெமிக்கல் ப்ராப்பர்ட்ஸில் அமிபினேட் லீக்லிஃபைலு வில்லியம்சன் இதர் சிந்தசிஸு கேட்பாங்க அடிக்கடி கேட்கக்கூடிய கொஸ்டின் சில்வர் நைட்ரேட்டு SN1 மெக்கானிசம் SN2 மெக்கானிசம் அளப்பாங்க SN1 SN2 குயிக்ராட் ரியஜன்ஸ் இதுலேயே வந்து ஆர்கானிக் மெட்டலோ காம்பவுண்ட் ஆர்கானிக் மெட்டலோ காம்பவுண்ட் மெட்டலோ காம்பவுண்ட் எஸ்டர்கோட ப்ரிப்பரேஷனு ஆல்கீனோட ப்ரிப்பரேஷனு ஐடஃபார்மு மெல்டிங் பாயிண்ட் பேரிங் பாயிண்ட்டு இதில் இந்த பிட்டிங் ஆக்ஷன்ஸ் சுட்டி பிட் உட் ஸ்பிட்டிங் ஆக்ஷன்ஸு உட் ஸ்பிட்டிங் பிட்டிங் ஆக்ஷன்ஸ்னால் என்ன குளோஃபார்ம் இது நல்லா பார்க்கணும் குளோஃபார்ம் நல்லா பாருங்க கார்பலமின் ரியாக்ஷனு கார்பலமின் ரியாக்ஷனு இது நெக்ஸ்ட் கொஸ்டின் டிடிடி இது கேட்பாங்க டிடிடி பற்றி கேட்கலாம் குளோகபிகின் அதை பற்றி கேட்பாங்க நெக்ஸ்ட்டு என்வரன்மெண்டல் கெமிஸ்ட்ரி என்வரன்மெண்டல் கெமிஸ்ட்ரியில் பொறுத்தவரை புக் பே கொஸ்டின்ஸ் நல்லா வேஸ்ட் பண்ணிங்கன்னா அதுவும் இது வந்து ஜென்ரல் கான்செப்ட் தான் அதனால் என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு தடவை வேஸ்ட் பண்ணிட்டு போனீங்கனாவே ஈஸியாக நம்ம எழுதிடலாம் இதில் பிஓடி இந்த கொஸ்டின் தான் டிஃபின் ஸ்மோக்கு விச் இஸ் டீ கடப்பில் நான் டீ கடப்பில் பொலியூட்டடு ஒயிட்டஸ் ஓசோன் கம்ப் அந்த போட்டோ கெமிக்கல் ஸ்மோக்கு க்ரீன் கெமிஸ்ட்ரி டஸ் க்ரீன் ஹவுஸ் எஃபெக்ட்டு குளோபல் வார்மிங்கு ட்ரிங்கிங் வாட்ரு கிளாசிக்கல் ஸ்மோக்கு பர்டிகுலேட்டாக பொலியூட்டட் ஆப் எக்ஸ்பிளைன் தேர் அப்போ டிஸ்டிங்விஷ் பிட்வீன் பிஓடி அண்ட் டிஓடி சிஓடி விசுவபிள் நான் விசுவபிள் பர்டிகுலேட் பொலியூட்டண்டு இதெல்லாம் அதில் இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் இதனால் என்ன பண்ணுங்கள் ரிவைஸ் பண்ணுங்கள் இதில் இருக்கும் ஃபஸ்ட்டு வால்யூம்ஸ் செகண்ட் வால்யூமில் போட்டிருக்கோம் ஃபஸ்ட்டு வால்யூம்ஸ் வந்து நாளைக்கு அப்லோட் பண்ணுறேன் இப்போ இதில் ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஓகே தேங்க்யூ
4.